friends, welcome to my channel Maggie's Passion. Thumbnail le paathirpeenga. Inniki vandu namma video la enna paaka porom appadina fridge cleaning and organization da paaka porom. Monthly once vandu deep cleaning kandipa panniduven. So adha pandradhukku munadi nama adiyum sethu ungalku video post panna ungalku cleaning ideas kadikkondu da இந்த வீடியோ எடுக்கிறேன். I mean நான் யூஸ் பண்ற ஃப்ரிட்ஜோட பிராண்ட் வந்து LG. இதுக்கு மேல ரொம்ப டெக்னிக்கல் டீடைல்ஸ் வந்து எனக்கு தெரியல. இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸ் ஆக போகுது. எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப சூப்பராகவே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. என்ன மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ண யாராலையும் முடியாது அப்படின்னு நான் சொன்னால் இந்த ஃப்ரிட்ஜை நடிச்சிரும். ஸோ எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் நானும் வந்து ஃப்ரிட்ஜை முன்ன பின்ன தான் மெயின்டைன் பண்ணுவேன். ரொம்ப பர்ஃபெக்டாக நான் மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னால் நம்புவீங்களா தெரியாது. ஒரு காலத்தில் வந்து அப்படியே போட்டபடி கிடக்கும். என்றைக்கு எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் என்றைக்கு க்ளீன் பண்ணணுன்னு ஒரு ஐடியா வருதோ இல்லை சோம்பேத்தனம் இல்லாமல் சரி பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது தான் நான் பண்ணுவேன். அவருக்கு வந்து எனக்கு கிண்டல் பண்ணுவார். என் ஹஸ்பண்ட் வந்து இட்லி தோசை சப்பாத்தி எல்லாம் போட்டால் வெறும் மிளகா அப்படியே வச்சு கொடுத்தேன்னா வேறு எதுவும் இல்லையா தொட்டுக்கிறதுக்குன்னு கேட்பார். வேறு எதுவும் இல்லைப்பா அப்படின்னு. நீ போய் அந்த கஜனா ஓப்பன் பண்ணி பாரு, கஜனா பெட்டி ஓப்பன் பண்ணி பாரு, அதில் சட்னி தொக்குன்னு ஏதாவது வச்சுருப்பேன் அப்படின்பாரு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதே மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ ஒரு காலத்தில் ரொம்ப மோசமாகவே தான் மெயின்டைன் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து ரொம்பவே திருந்திட்டேன், நம்புங்க. ஓரளவுக்கு நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஸோ வாங்க இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்றதும் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். பேக்ரவுண்டில் ஏதாவது நாய்ஸ் வந்ததுன்னா அது வந்து நிலா சேட்டை பண்ணிட்டுருக்கா, ஒரு கவரை பிடிச்சி கிழிச்சிட்ருக்கா. ஸோ அந்த சவுண்ட் தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஸோ வாங்க இப்போ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு மேலே பெருசாக ஒன்றும் இல்லை, டஸ்ட்டு தான் இருக்குது. இது வந்து ஸ்டெபிளைசர். இது வந்து காலி ஆக போகுது. ஸோ சீக்கிரம் வந்து காலி பண்ணிடணுன்னு மேலே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஃப்ரிட்ஜு கவரோ மேட்டோ ஏதோ ஒன்று. இது வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ பெருசாக இதில் ஒன்றும் வச்சுருக்க மாட்டேன். இங்கே வந்து டஸ்ட்பின் கவர் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு காலி கவர் அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருப்பேன். எனக்கு வந்து ஃப்ரீசரில் மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணுற பழக்கம் இருக்குது. ஸோ இந்த டப்பாவில் வந்து க்ரீன் பீஸ் இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னா பட்டாணி எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் 2 டப்பாவாக வச்சுருந்தேன். ஒரு டப்பா காலி ஆகிடுச்சு. இதில் வந்து கிட்டத்தட்ட 75% காலி ஆகிடுச்சு. ஸோ அந்த டப்பா தான் இது. இது வந்து எல்லாம் பேக்கெட்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் டீட்டெயிலாக நான் அப்புறம் காமிக்கிறேன். இங்கேயும் வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. இது பொட்டுக்கடலை, ஏலக்காய், கருஞ்சீரகம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. ஸோ அதை நான் டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ இப்போ கீழே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கீழே இப்படி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் காய்கறி இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு பாலை மட்டும் காய்ச்சிட போகிறேன். ஏன்னா அங்கே ஒரு பேக்கெட் இருக்குது, இங்கே ஒரு ½ பேக்கெட் இருக்குது. ஸோ க்ளீன் பண்ணி முடித்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 2 ஹவர்ஸாவது ஆகும். ஸோ உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு பாலையும் காய்ச்சி வச்சுட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பால்கனியில் வெயில் வரும் நேரத்துக்கு. ஸோ வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ க்ளீன் பண்ணும்போது காட்டுருவாங்க. எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஸோ இது இப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து ஈர துணி வச்சு வைப் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணியாச்சு. காய்கறி பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் மேலே போடுற ஒரு மேட்டு, பிளாஸ்டிக் மேட்டு, ஸோ ஐஸ் க்யூப் ட்ரே, அந்த பிளாஸ்டிக் பிளேட்ஸு,
கிளாஸ் பிளேட்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். இப்போ கொண்டு போய் பால்கனியில் வச்சுட்டு ஒரு 1/2 hour மட்டும் ட்ரை பண்ண விட்டுற போகிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு துணியை வச்சு வைப் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சிடலாம். ட்ரேஸ் எல்லாம் வந்து சன்ட்ரை பண்ணும்போது நான் ஃபுல்லாக ஈர துணி போட்டு வைப் பண்ணி எடுத்துட்டேன். மேலே இருக்கிற அந்த மேட்டு கூட நல்லா தொடச்சி வைப் பண்ணி சன்ட்ரை பண்ண வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் மேட்டெல்லாம் வந்து போட்டுட்டு ஸோ இப்போ க்ளீனாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ திங்ஸ் வந்து எது வேணும் எது வேணாம் எக்ஸ்பைரி டேட் அதெல்லாம் பார்த்துட்டு நான் அடுக்கி வைக்க போகிறேன். ஸோ அடுக்கி வச்சுட்டு என்னென்ன ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன், எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். மறுபடியும் எல்லாத்தையும் தொடச்சி உள்ளே வச்சு ஸோ ஃபுல்லாக இப்போ ஸ்டாக் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை, என்னோடய ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நான் வந்து காமிக்க போகிறேன். அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஆர்கனைசேஷன் நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நிறைய திங்ஸ் வாங்கி நான் வந்து ஃப்ரிட்ஜில் அடைக்க மாட்டேன். ஸோ டெய்லி யூஸுக்கு என்னென்ன மாதிரி ஃப்ரிட்ஜில் தேவைப்படுமோ அது மட்டும்தான் இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேலேருந்து காமிச்சிடுறேன். இது வந்து ஆன்லைனில் வாங்கின மேட்டு. இதுவும் உள்ளே வந்து போட்டிருக்கிற ஷீட்டும் வந்து செட்டாக வாங்கினது. இது வந்து ஸ்டெபிளைசர். இவன் மண்டையை வந்து நான் உடச்சிட்டேன். இதே மாதிரி ஒரு தடவை க்ளீன் பண்ணும்போது கை தவறி கீழே போட்டேன். ஸோ இவன் மண்டை உடஞ்சி போச்சு. ஸோ ஏதோ கொஞ்சம் மேக்கப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இது என்னது, ஐயோ பேர் வர மாட்டேங்குதே, கார்பேஜ் பேக் அது இங்கே இருக்குது. இது என்ன பேப்பர் அப்படின்னா, ஒரு சில நேரம் எனக்கு ஏதாவது ஷாப்பிங் போகிறதுக்கு ஏதாவது வேணும் இல்லை ஏதாவது சாமான் காலி ஆகிடுச்சு அப்படின்னா இதை இங்கே வச்சு இந்த மேக்னெட்டை இங்கே போட்டு விட்டு இங்கே எழுதி விட்ருவேன். இது வந்து நான் பேலிக்கு போனது கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டு வந்து பேலிக்கு போயிட்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாருக்கும் வந்து கொடுத்தா, என்னோடய ஆஃபீஸ் ஃப்ரெண்டு. ஸோ நானே தான் கேமராமேன் இன்றைக்கி, பானு ஸ்கூல் போயிருக்கிறதுனால. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ரீசர் செக்ஷன்லேருந்து காமிக்கிறேன். ஸோ ஐஸ் க்யூப்ஸ் எதுவும் வைக்கல. இது வந்து ஃப்ரெஷீஸோட சத்து மாவு பவுடர். நானும் பானும் அடிக்கடி சத்து மாவு கஞ்சி வச்சு குடிப்போம். ஸோ அதனால இது இங்கே இருக்குது. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரீன் பீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ கொஞ்ச நேரம் வெளியில் இருந்ததுனால இது இப்படி இருக்குது. இல்லைனா நல்லா ஃப்ரோசன் பீஸ் மாதிரி மேலே ஐஸ் கட்டிலாம் ஃபார்ம் ஆகிருக்கும். இது வந்து டார்க் சாக்லேட். எனக்கு டார்க் சாக்லேட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்பயாவது வந்து எப்பயாவது இல்லை அப்பப்போ வந்து ஃப்ரிட்ஜ்கிட்ட வரும்போது ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டுப்பேன். ஆனால் இது வந்து பயங்கர கசப்பாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காலி பண்ண போகிறேன். இது வந்து கடுகு. இது வந்து மூங் தால். இது வந்து வெள்ளை அவல். நான் வந்து கொஞ்சம் மளிகை சாமான்லாம் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுவேன். ஏதாவது பல்காக வாங்கிட்டேன் அப்படின்னா அதை வந்து பாதி வந்து டப்பாவில் போட்டுட்டு மீதி வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது உண்டு. மேலே வந்து ஓப்பன் பண்ண பேக்கெட்லாம் ஸ்டோர் பண்ணிவிட்டு கீழே வந்து ஓப்பன் பண்ணாத பேக்கெட் வந்து வச்சுருக்கேன். இது வந்து சிகப்பு அவல். பானுக்கு எனக்கும் உப்புமா பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அரிசி மாவு. இது கடலை மாவு. இது வந்து பாஸ்மதி அரிசி. இது வந்து ஒயிட் சென்னா. ஸோ இதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த மாதம் வந்து இன்னும் நான் மளிகை லிஸ்ட் போடலை, மளிகை வாங்கலை. ஸோ இப்போ நான் அது க்ளீன் பண்ணதில் இன்னொரு நல்லது என்னென்ன சாமான் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் லிஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். ஸோ நான் ஷாப்பிங் போனால் உங்களுக்கு நான் வந்து அதை காமிக்கிறேன், உங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ இந்த செக்ஷன் அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பக்கம் இது இப்படி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஏலக்காய். இது வந்து கருஞ்சீரகம். ஒரு சில நேரம் வந்து காலையில் மாதத்துக்கு 2 தடவை சொல்லலாம் இந்த மாதிரி சுடு தண்ணியில் இதை போட்டு கொதிக்க வச்சுட்டு நாங்கள் அந்த தண்ணி குடிப்போம். இது வந்து வேர்க்கடலை. இது வந்து பொட்டுக்கடலை. இது வந்து ராஜ்மா. இது பேர் மொச்சை. ஆமாம், மொச்சை. இது வந்து கருப்பு திராட்சை, ட்ரை கிரேப்ஸ். இது வந்து மொச்சை தான், பிளாக் சென்னா.
இது வந்து பிரியாணி மசாலா பாக்கெட் பிரித்து இதில் போட்டிருக்கேன். இது வந்து சினமன் ஸ்டிக். இது வந்து சாண்ட்விச்சில் போடுற மசாலா, சாண்ட்விச் மசாலா. இது வந்து ரைசின். இது வந்து புதினா பொடி, பிளெயின் புதினா பொடி. நிறைய பல்காக புதினா கிடச்சிது அப்படின்னா அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோன்னா புதினா எதுலலாம் சேர்க்கலாமோ அதை வந்து புதினா இல்லைன்னா இந்த மாதிரி பவுடர் சேர்க்கலாம். அதே மாதிரி சப்பாத்தி மாவில் இதை கொஞ்சம் போட்டுட்டு புதினா பராத்தா மாதிரி பண்ணலாம். ஸோ மேலே இதை இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போது கீழ் செக்ஷன் பார்க்கலாம். ரொம்ப மினிமலாக தான் இருக்கும். சரி, நான் எதுக்கும் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து எப்பவுமே டைரி செக்ஷன். பால், தயிர், பன்னீர், சீஸ் அந்த மாதிரி எது இருந்தாலும் அது இங்கே தான் இருக்கும். ஏற்கனவே 2 பேக்கெட் பால் இருந்தது. நான் அதை வந்து காய்ச்சி வச்சுட்டேன், ஏன்னா ஃப்ரிட்ஜ் ரொம்ப நேரம் ஆஃப் ஆகிருக்குங்கிறதுனால. இது வந்து தயிர். எப்போவுமே வந்து தயிர் வீட்டில் தான் புறக்குத்துவேன். எப்போயாவது வெளியில் வாங்குறதும் உண்டு. ஸோ தயிர். இது வந்து காலையில் அரைச்ச வெங்காய சட்னி. இது வந்து கொத்தமல்லி தொக்கு, கொத்தமல்லி தொக்கு, வெங்காய சட்னி. இதில் கொஞ்சமாக தேங்காய் சட்னி இருக்குது. இது வந்து காலையில் இது பண்ணியிருந்தேன், குழி பணியாரம் பண்ணியிருந்தேன். அதோட லெஃப்ட் அவுட் மாவு கொஞ்சம் இருக்குது. மஞ்சள் பொடி போட்டதுனால அந்த கலர் இருக்குது. இது வந்து சியா சீட்ஸும் ஃப்ளாக் சீட்ஸும் நான் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பவுடர் போட்டிருக்கேன். நானும் பானுவும் வந்து சத்து மாவு கஞ்சி குடிக்கும் போது இது ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். ஸோ அதனால் இது ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதுக்கு கீழே வந்து தக்காளி. யூஸ்வலாக தக்காளி நான் வெளியே தான் வைப்பேன், ஆனால் இந்த தக்காளி வந்து நல்ல பழுத்த தக்காளி, அதனால வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. இந்த செக்ஷன் வந்து எப்போவுமே இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி தான் ஐட்டம்ஸ் இருக்கும். இப்போது இதில் வந்து கருவேப்பிலை இருக்குது, கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் நான் டிஷ்யூ எதுவும் போடலை. இதில் வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவும் இருக்குது. நான் எப்போவுமே இப்படி தான் ஸ்டோர் பண்ணுவேன், ஏன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இஞ்சி, பச்சை மிளகா வந்து காம்பு எடுத்துகிட்டு இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து வெஜிடபிள்ஸ் நிறையா இல்லை, நான் இனிமேல் தான் பர்ச்சேஸ் போவேன். கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, ஒரே ஒரு சவுச்சவ் இருக்குது, கொஞ்சம் நூக்கல் இருக்குது, அவ்வளோதான். ஸோ அப்படியே இந்த செக்ஷன் போகலாம். இது வந்து ஜல்ஜீரா பவுடர். எங்களுக்கு வந்து லெமன் ஜூஸ் வீட்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஜல்ஜீரா பவுடர் போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால ஜல்ஜீரா பவுடர். இது வந்து ஓமம். நான் வந்து பரோட்டா பண்ணும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓமம் சேர்த்துப்பேன். அதே மாதிரி மாதத்துக்கு 1 நாள் இல்லை 2 நாள் வந்து ஓமம் தண்ணி குடிப்போம். ஸோ அது வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து என்னோடய ஃபேவரட்டான ஒரு பொருள், சுண்ணாம்பு. எனக்கு வந்து வெத்தலை பாக்கு போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். எப்போயாவது வந்து தோணுச்சு அப்படின்னா வெத்தலை வாங்கி வச்சுட்டு வெத்தலை போட்டுப்பேன். ஸோ அதனால இது வச்சுருக்கேன். இது வந்து கசகசா, இது வந்து சோம்பு. இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரேராக தான் வந்து சமையலில் யூஸ் பண்ணுவேன், டெய்லி சமையலில் கிடையாது. ஏதாவது கிரேவி பண்ணுறேன், மசால் வடை, ஸோ அந்த மாதிரி ரெசிபிக்கு தான் வந்து இது தேவைப்படும். இந்த செக்ஷன் கம்ப்ளீட்டாக பானு ஓடுது. அவளுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இது என்னென்னா எல்லாமே சீசனிங் தான். பார்த்திங்கன்னா பார்ஸ்லே, இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், இது வந்து சைனீஸ் சீசனிங், ஆஃப்ரிக்கன் பெரி பெரி, அப்புறம் கார்லிக் பவுடர், மெக்சிகன் சீசனிங், மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், இது வந்து ஆரிகானோ, இது வந்து
சில்லி சாஸ், சோயா சாஸ், க்ரீன் சில்லி சாஸ், அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மைனீஸ், இது வந்து டார்க் சோயா சாஸ், இது வந்து ஒரே ஒரு ஸ்ப்ரெட்டு கோகோனட் அப்படின்னு போட்டிருக்கு, சாக்லேட் ஸ்ப்ரெட்டு, இது வந்து ஜாம். ஸோ என்றைக்காவது நான் வந்து உடம்பு சரியில்லை, இல்லை பிஸியாக இருக்கேன், இல்லை அவளுக்கு எதாவது ஸ்நாக் வேணும் அப்படின்னா ப்ரெட்டு வந்து சாண்ட்விச் போட்டு அவளே சாப்பிட்டுப்பா. வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ, கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோ, குக்கும்பர் எது இருந்தாலும், கேரட் எது இருந்தாலும் அவளே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுப்பா. யூஸ்வலாக எங்கள் வீட்டில் ப்ரெட்டு கொஞ்சம் ஸ்டாக் இருக்கும். ஸோ இது அவளோட செக்ஷன். கீழே வந்து இது ஒரு மேங்கோ ஸ்குவாஷ், இது வந்து ஆரஞ்சு க்ரஷ், இது வந்து வெள்ளை எள்ளு, மிளகு, இது வந்து கசூரி மேத்தி, இது வந்து சீரகம், இது வந்து லெமன் ஜூஸ். பல்காக வந்து லெமன் வாங்கிட்டா நான் அப்படியே போட்டு வைக்க மாட்டேன். அது என்னென்னா கொஞ்ச நாளில் வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிடும். அதுக்கு பதிலாக வந்து கொஞ்சமாக கல்லுப்பு இதில் சேர்த்துட்டு லெமன் ஜூஸ் எல்லாமே வந்து புழிஞ்சு இதில் வச்சுருவேன். ஸோ எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 1 வீக் வரைக்கும் அது வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நான் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் டு மகீஸ் ஃபேஷன். லெட்ஸ் செலிப்ரேட் அவர் ஃபேஷன். பை கைஸ்.